இப்ப ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிற இடங்கள் எல்லாம் ஒரே வயல்கள் வெள்ளக்காடா இருக்கக்கூடிய இடங்கள் தான். அடுத்த காலங்களிலே வைத்தியசாலைகள் இயங்க வேண்டும் என்கின்ற நிலையிலே அந்த வெள்ளம் போகக்கூடாத நிலையில் இருக்க வேண்டிய பகுதி முதலாவதாக மூழ்கி விடுவது என்பது ஒரு பொறியியல் சார்ந்த ஒரு ஃபெயிலியராக தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இன்றைக்கு வாட்டர் டேங்க் இருக்கிற இடத்துல ஒரு பட்டங்கட்டி குளம் என்று சொல்லப்படுற ஒரு குளம் இருந்திருக்கு. ஃப்ளோ லெவல் அதிகமாக இருக்கிறதா என்பதை எந்த அளவுக்கு உறுதி செய்து கொண்டார். அந்த குளங்களை மூட வேண்டும் என்ற நிபந்தனையோட அந்த குளங்களை தனியாருக்கு விட்டிருக்கிறார்கள் அரசாங்கம். எங்களுக்கு இந்த ஆண்டு கிடைத்த கிட்டத்தட்ட 75% மழை வீழ்ச்சி 3 நாட்களில் கிடைத்திருக்கு. 89-90 இடத்துல ஏற்கனவே பாக்ஸ் இருந்திருக்குது அல்லது வைக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கு. இந்த கடலுக்குள்ள அக்யூஃபயர் ஊடாகவும் நீர் வெளியேற்றப்படக்கூடிய தன்மை எங்களோட சிஸ்டத்தில் இருக்குது. பாதுகாப்பை அடிப்படையாக கொண்டுதான் இந்த யாழ்ப்பாண நகரத்தினுடைய அமைவிடம் தீர்மானிக்கப்பட்டது. காக்கதீவு பகுதியிலையும் அடியால பகுதியிலையும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரிட்டென்ஷன் சிஸ்டம் இருந்தது. இன்றைக்கு அந்த பகுதி முழுக்க நிரப்பப்பட்டு குடியிருப்பா இருக்குது. நான் எந்த பக்கம் போக போறேன், எந்த இடத்துல நான் போறது ரெடியா இருக்கிறது இன்றைக்கு மழை காட்டி கொடுக்குது. எங்களுடைய குடிநீரை நாங்கள் பயன்படுத்த முடியாத நிலைமை கூட வரலாம். வைத்தியசாலைக்கு வெள்ளம் போக வேண்டியது இறுதியாக மொத்த நகரமும் மூழ்கிவிட்ட பிறகுதான் வைத்தியசாலைக்கு வெள்ளம் போகணும். வணக்கம் சொல்லுவர்களே, ஒரு சிறப்பு நேர்காணல் பகுதியில் நாங்கள் இணைந்திருக்க வேண்டிய தேவை இருக்குது. நிகழ்ச்சிகள் அனைவரையும் வரவேற்றுக் கொள்கின்றோம். முக்கியமாக யாழ்ப்பாண குடநாட்டை பொறுத்தவரையிலே இடம்பெற்றிருக்கின்ற இந்த பருவப்பேச்சு மழையோடு இணைந்ததாக வெள்ளப்பெருக்கை நாங்கள் எதிர்கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக சமூக ஊடகங்கள் மூலமாகவும் செய்திகள் மூலமாகவும் நீங்கள் மறந்திருப்பீர்கள். இந்த நல்லூரை அண்டிய பகுதிகள் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு அந்த எல்லைக்குள்ளே இருக்கின்ற முக்கியமான புறநகர் பகுதிகள், இவற்றோடு இணைந்தாக யாழ்ப்பாண நகர பகுதி, இவை அனைத்துமே வெள்ளக்காடாக மாறி இருக்கின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் அவர்களுடையதாக இருக்கின்றோம். கடந்த 2008ஆம் ஆண்டிலும் இதே போன்ற நிஷா புயல் ஒரு விஷயங்களை தாக்கியிருந்த பொழுது யாழ்ப்பாண குடாநாட்டின் பல்வேறுபட்ட பகுதிகள் வெள்ளத்தால் மூழ்கியது. அதற்கு பின்னதாக ஒரு 12 ஆண்டுகளுக்கு பின்னதாக யாழ்ப்பாண குடாநாடு இப்படியான ஒரு மோசமான ஒரு வெள்ள அழுத்தத்தை எதிர்கொண்டிருக்கிறது. இதற்கு பின்னாலே இருக்கின்ற காரணிகள் என்ன, ஏன் இந்த வெள்ள அழுத்தத்தை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டி ஏற்பட்டிருக்கிறது, ஒரு 3 நாட்கள் மழைக்கு இந்த வெள்ளத்தை நாங்கள் எதிர்கொள்கின்றோம் என்று இதற்கு பின்னணியிலே இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன என்பது தொடர்பாகவும் என்னென்ன விடயங்களை நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக நாங்கள் பேசிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. இதுக்காக எங்களோடு இன்றைய நாளிலே இந்த சிறப்பு நேர்காணலிலே துறை சார்ந்த நிபுணர்கள் இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள். குறிப்பாக கட்டட கலைஞரும் இந்த யாழ்ப்பாண வடிகாலமைப்பு தொடர்பான ஆய்வுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவருமான திரு மருணவன் அவர்கள் இணைந்திருக்கின்றார். அவரை நாங்கள் நிகழ்ச்சிகளை வரவேற்கின்றோம். அதே போன்று புவியியல் துறை விரிவுரையாளரும் முக்கியமாக இந்த புயல் சார்ந்த விஷயங்களே அவ்வப்போது தகவல்களை மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருந்தவருமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு பிரதீபராஜ் அவர்களும் எங்களோடு இணைந்திருக்கின்றார். இவர்களோடு இணைந்ததாக பொறியியலாளர் முக்கியமாக சிங்கப்பூரில் இணைந்திருக்கின்றார். இந்த விடயங்கள் தொடர்பாக தாயகத்தில் இருக்கின்ற நீர்வள முகாமித்துவம் சார்ந்திருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக அவ்வப்போது தங்களுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியிலே பரவி கொண்டிருப்பவருமான திரு தயந்த திருநாவுக்கரசு ஆகியோர் இணைந்திருக்கிறார்கள். அனைவரையும் நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே வரவேற்கின்றோம். கருத்துக்களையே நாங்கள் திரு மருணவன் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் எதிர்பார்க்கிறோம். காரணம், யாழ்ப்பாண நாகரிகத்தினுடைய வளர்ச்சி போக்கிலே இந்த நீர் முகாமைத்துவம் என்பது மிக முக்கியமானதாக நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக நாங்கள் இந்த விஷயங்கள் தொடர்பாக தேடுகின்ற பொழுதே யாழ்ப்பாணம் நல்லூரை அடிப்படையாக கொண்ட யாழ்ப்பாண ராஜ்யத்திலே நல்லூரை சுற்றியதாகவே 17 குளங்களை நாங்கள் அவதரிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக பண்டாரி குளத்திலே ஆரம்பித்து அந்த குளங்களுடைய இன்டர்கனெக்டர் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த குளங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. அது ஒரு குளம் நிரம்பி அதுக்கு அடுத்த குளம் நிரம்புகின்ற வகையிலே அந்த குளத்தினுடைய அமைப்புகள் இருந்திருக்கிறது என்று சொன்னால் ஒரு நீர்வள முகாமைத்துவத்தை சிறப்பாக மேற்கொண்டிருக்கின்ற ஒரு மக்களாக இங்கே இருக்கின்ற மக்கள் இருந்திருக்கிறார்கள் என்று சொல்கின்ற பொழுது யாழ்ப்பாண குடாநாட்டை பொறுத்தவரையிலே இந்த வரலாற்று ரீதியான பார்வையில் இந்த வடிகாலமைப்பு எந்த அளவுக்கு மாற்றங்களை பெற்றிருக்கு? இப்போ நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நான் முதல்ல சொல்ல வேணும். இந்த புயல், மழை, வெள்ளம் அதோடு சேர்ந்த பிரச்சனைகள் எல்லாம் யாழ்ப்பாணத்துக்கு புதுசு என்று நாங்கள் சொல்ல முடியாது. காலங்காலமாகவே இதெல்லாம் இருந்து தான் வந்திருக்குது. அதோட இப்போ நாங்கள் யாழ்ப்பாண ராஜ்ய காலத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கே இல்லை என்றும் கூட நாங்கள் எடுக்க முடியாது என்று தான் நினைக்கிறேன். உண்மையில இப்போ யாழ்ப்பாண ராஜ்ய காலத்தில் எப்படி எங்களோட வடிகாலமைப்பு இருந்தது என்றதுக்கு போதிய அளவு ஆதாரம் இல்லாவிட்டாலும் கூட இந்த நல்லூரை சுற்றி இருக்கிற, நீங்கள் 17 என்று சொன்னீங்களா, இந்த நல்லூரை சுற்றி இருக்கிற குளங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டது என்றும் நாங்கள் எடுத்துக்கொள்ள இயலாது. ஏனென்றால் பல இணைப்புகள் இந்த குளங்களுக்கு இடையான பல இணைப்புகள் பிரித்தானியர் காலத்தில் தான் அதை செய்திருக்கிறார்கள். ஆனபடியே அதுக்கு முதல் எந்த அளவுக்கு இந்த குளங்கள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட ஒரு சரியான ஒரு சிஸ்டம் இருந்தது என்று இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏனென்றால் அதுக்குரிய தகவல்கள் இல்லை. ஆனால் இப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் காலங்காலமாக இருந்தாலும் கூட இதற்கான தீர்வுகளும் பல பல கட்டங்களில் முன்வைக்கப்பட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த தீர்வினால நாங்கள் என்னத்தை அடைய வேண்டும், எப்படி இந்த தீர்வை கொண்டு வரது என்ற
எண்ணங்கள் வந்து வித்தியாசப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் வெள்ளம் வந்தால் அதை வந்து எப்படி வெளியில கடலுக்கு அனுப்புறது என்றதான் ஒரு நோக்கமா இருந்ததே ஒழிய வேற எண்ணங்களை பற்றி நாங்கள் நினைக்கல. இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எங்கள்கிட்ட நீர் முகாமைத்துவத்தை பற்றி நாங்கள் யோசிக்கிறோம். எப்படி இந்த தண்ணியை கடலுக்கு விடாமல் கூடிய அளவுக்கு நாங்கள் எங்களோட நிலத்தடி நீர்ல சேமிக்கிறது போன்ற விஷயங்களையும் நாங்கள் இப்ப முக்கியமா எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனபடியா இந்த விஷயத்தை ஒரே விஷயமா எல்லா காலகட்டங்கள்லையும் நாங்கள் நோக்க இயலாதுன்றதை நாங்கள் பார்க்கிறோம். மற்றதான் நீங்க இப்ப இந்த குளங்களை பற்றி சொன்னீங்க. இந்த குளங்கள் இன்றைக்கு இருக்கிறத விட அதிகமாகவும் பெரிய அளவிலானதுமாக இருந்த காலங்களில் கூட இந்த வெள்ள பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையா இருந்திருக்கின்றதை நாங்கள் பழைய பதிவுகள்ல இருந்து பார்க்கலாம். இப்ப உதாரணமா நீங்க ஒரு ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால், பிரித்தானியர் காலத்தில், அதாவது 19ஆம் நூற்றாண்டுல வந்து இப்ப தேவரி குளம் வந்து உங்களுக்கு தெரியும், டவுனுக்கு கிட்ட ஒரு குளம் ஒன்று இருக்குது. அது இப்பவும் இருக்குது, ஆனா சின்னனா போயிட்டுது. அதே மாதிரி இப்ப அந்த திருக்குடும்ப கன்னியர் மடத்துக்கு முன்னால இருக்கிற வாட்டர் டேங்க் இருந்த இடத்துல ஒரு குளம் இருந்தது, அதாவது பட்டங்கட்டி குளம்னு அந்த காலத்துல சொல்லுவார்கள். ஸோ அப்ப பதிவுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த 2 குளமும் பெருகி நடுவில் இருக்கிற பிரதான வீதியை மூடி ஓடுறன்னு சொல்லி அந்த காலத்துல ஏதோ ஒரு கம்ப்ளைண்டா இருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். அது மட்டுமன்று இல்லாம நாங்க சில வேளை கதைக்கிறோம் என்று சொன்னால், அதாவது அந்த காலத்துல மக்கள் வந்து வெள்ளங்களை தங்களோட வளவுகளுக்குள்ள தேங்க நிக்க விட்டு கீழே போறதுக்கு வழிவகை செய்தார்கள். அதுவும் எல்லாரும் அப்படி செய்தார்கள் நாங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் சில பல பதிவுகளில் நாங்கள் பார்க்கிறோம், மக்கள் தங்களோட வீடுகளுக்குள்ள வெள்ளம் நிற்கிது, ரோட்டில் வெள்ளம் ஓடுது என்று சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்களை அந்த காலத்துல அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாத்தையும் நாங்கள் மனதில் வச்சு கொண்டுதான் இந்த விஷயத்தை நாங்கள் அணுக வேண்டி இருக்குது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு காலத்துல அபிவிருத்தி ஒரு முக்கியமான விஷயமா வந்தது. அதாவது ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியும், போர்த்துகீசர் காலத்துல அது ஒரு சின்ன நகரம், அதாவது வந்து நீரேரி கரையோரமாக இருந்த ஒரு சின்ன ஸ்ட்ரிப்பில் வந்து அந்த நகரத்தை வச்சிருந்தாரு. இப்ப அதை வந்து வடக்கு முகமா வளர்க்கிறதுக்கு வந்து எந்த விதமான வசதியும் இருக்கல. ஏனென்றா அந்த இடத்துல இருந்து நீங்கள் காளிகோயில் குளம் வரையும் ஒரே வெள்ளக்காடா இருக்கக்கூடிய இடம்தான். அதுல வந்து வயல்கள் தான் முழுக்க. அதே மாதிரி இங்க இப்ப ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிற இடங்கள் எல்லாம் ஒரே வயல்கள் வெள்ளக்காடா இருக்கக்கூடிய இடங்கள் தான். இப்ப ஆனபடியா இதுகளை எல்லாம் எப்படி வடிச்சு வெள்ளங்கள் இல்லாம இருக்க செய்து அதுகளை வேற பயன்பாட்டுக்கு உட்படுத்துறதுன்றது ஒரு பிரச்சனையா கனகாலமாவே இருந்து கொண்டு வந்தது. ஸோ இது ஒல்லாந்தர் காலத்திலையும் அவர்கள் சில வடிகால்களை அமைத்து அந்த பக்கத்துல வெள்ளம் தேங்கி நிற்காம செய்யறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் அது சரிவர இருக்கவில்லை. பிரித்தானியர் கால தொடக்கத்திலையும் கூட இதை செய்தார்கள். ஆனா அதுவும் வந்து அவ்வளவு சரியா வரவில்லை. ஆனால் பிறகு வந்து 1860களுக்கு பிறகு சில விஷயங்களை அவர்கள் செய்ய தொடங்கினார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குளங்களை ஒன்றோடு ஒன்று இணைச்சு எல்லாட்ட வாய்க்கால்களை நீரேரிக்குள்ள கொண்டு வந்து விட்டு அப்படியான பல விஷயங்களை செய்தார்கள். ஆனாலும் கூட அதுவும் வந்து 1863ஆம் ஆண்டோட அரசாங்கம் வந்து நிப்பாட்டி போயிட்டது. ஏன்னா இதுக்கு மேலே மக்கள் தான் இதுக்கு காசு கொடுத்து செய்ய வேணும், அரசாங்கம் இதுல இருந்து காசு கொடுக்காது என்ற ஒரு அடிப்படையில் அதை நிப்பாட்டிட்டார்கள். அதற்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் எங்களுக்கு ஒரு உள்ளூராட்சி மன்றம், லோக்கல் போர்டு என்று சொல்லக்கூடிய ஒரு உள்ளூராட்சி மன்றம் அந்த காலத்துல ஒரு திட்டத்தை போட்டார்கள். 10 தொகுதியாக அந்த திட்டத்தை நிறைவேற்றக்கு ஒரு திட்டத்தை போட்டார்கள். ஆனால் அதுல 3 தான் அது நிறைவேற்றப்பட்டது. அது வந்து 1923ஆம் ஆண்டோட இது கிட்டத்தட்ட நின்றுட்டது என்று சொல்ல வேண்டும். அதுக்கு பிறகு எந்த விதமான திட்டமிட்ட வடிகாலமைப்பும் எங்களுக்கு இருக்கே இல்லை. ஸோ இதுதான் இப்ப இந்த வரலாற்றினுடைய பிரித்தானியர் காலம் வரையான வரலாற்றினுடைய எங்களோட வடிகாலின் வரலாற்றினுடைய ஒரு மேலோட்டம் என்று சொல்லலாம். இந்த சூழல்ல யாழ்ப்பாண நகரம் என்பது, அதாவது குறிப்பாக நீங்க ஸ்டான்லி வீதி அதனோடு இணைந்திருக்கின்ற பகுதிகள் வந்து ஒரு வயல் நிலங்களாக இருந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறீர்கள். அப்ப இருக்கைகள இந்த யாழ்ப்பாண நகரம் உருவாக்கப்பட்ட பொழுது இந்த தரை தோற்றம் சார்ந்திருக்கின்ற விடயங்கள் எப்படியாக செல்வாக்கு செலுத்தி? இல்ல, அது உண்மையில வந்து யாழ்ப்பாண நகரம், இன்றைக்கு இருக்கிற யாழ்ப்பாண நகரம் உருவானது இந்த தரை தோற்றம் என்றதிலும் பார்க்க கூடுதலாக அந்த எல்லா குடியேற்றவாத அரசாங்கங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பாதுகாப்பு. ஸோ அந்த பாதுகாப்பை அடிப்படையாக கொண்டுதான் இந்த யாழ்ப்பாண நகரத்தினுடைய அமைவிடம் வந்து தீர்மானிக்கப்பட்டது. உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் பெரிய கடற்பகுதிகளில் இருந்து இந்த ஊர்காவல்துறைக்குள்ளால இங்கே வந்து சேரலாம். ஸோ அப்போ அவைகளுக்கு சப்ளைஸ், ஆயுதங்கள் என்று சொன்னா என்ன, உணவு என்று சொன்னா என்ன, வெளியிலேருந்து அந்த
சப்ளைஸை எடுக்கக்கூடிய ஒரு வசதியான இடத்துல அது இருக்குது. அதோட இந்த கடற்படை தான் எப்பவுமே பாதுகாப்புக்கு பெரும்பாலும் உறுதி செய்கிற ஒரு விஷயம். ஆனபடியால் அவர்கள் கடலோரமாக இந்த நகரங்களை அமைக்கத்தான் முயன்றிருக்கிறார்கள். எல்லா இடத்துலையும் அப்படித்தான் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், அதை நாங்கள் வடக்கு நோக்கி விரிவாக்குறதுக்குரிய வசதிகள் இந்த வெள்ள பிரச்சனையால இருக்கே இல்லை. இப்படியாக இருக்கிற பொழுது திரு தயந்தன் அவர்களிடம் நான் இந்த கேள்வியை பொறுத்துத்தான் நிலமட்டம் தீர்மானிக்கப்படும். வீதிகளின் நிலமட்டம் தீர்மானிக்கப்படும். சில நாடுகளில் 100 வருடம் பார்ப்பார், சில நாடுகள் 75 வருடம். ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு ஆண்டு கால பகுதி இருக்கும். அப்படி பார்க்கும்போது யாழ்ப்பாணத்துக்கும் இலங்கைக்கும் அவ்வாறான திட்டமிடல் சார்ந்த விடயங்கள் இருக்கும். அதில் குறிப்பாக வீதிகள், ஆஸ்பத்திரிகள் போன்ற விடயங்கள் எவ்வாறான பிரச்சனை வந்தாலும் அவை துணூடாக போக்குவரத்தும் அல்லது அனர்த்த காலங்களிலே வைத்தியசாலைகள் இயங்க வேண்டும் என்கின்ற நிலையிலே அதியுச்ச பிளட் லெவலை விட உயரமாகத்தான் இந்த நிலப்பகுதிகள் வைத்தியசாலையை பொறுத்தவரையில் இருக்கும். ஆனால் எங்களுடைய வைத்தியசாலை நாங்கள் ஒரு உதாரணமாக சொல்லலாம். எங்களுடைய யாழ்ப்பாணம் வைத்தியசாலை முதல் நாள் வெள்ளத்துக்குள்ளே வெள்ளம் எங்களுடைய விடுதிகளுக்குள், வைத்தியசாலை விடுதிகளுக்குள் புகுந்து விட்டது. ஆக அனர்த்த கால பகுதியிலேயே, அதாவது எல்லா இடமும் வெள்ளம் சூழ்ந்த போதும் கூட இந்த வைத்தியசாலைக்கு போகக்கூடாது என்று, அதாவது இந்த வெள்ளம் போகக்கூடாது நிலைமையில் இருக்க வேண்டிய பகுதி முதலாவதாக மூழ்கி விடுவது என்பது ஒரு பொறியியல் சார்ந்த ஒரு ஃபெயிலியராக தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அப்ப எங்கேயோ ஒரு இடத்திலே தவறு நடக்கின்றது. நாங்கள் தொடர்ச்சியாக எப்படியான விடயத்தை செய்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், எங்களுடைய அடிப்படை பொறியியல் சார்ந்த கட்டுமானங்களில் நாங்கள் ஓட்டைகளை விட்டு கொண்டு சென்று கொண்டிருப்போம். இது நாளடைவில் திருத்த முடியாத தவறுகளாக கூட மாறிவிடக்கூடும்.
இதைத்தான் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய வருகிறேன். நீங்கள் பொறியியல் சார்ந்து பார்க்கும்போது எங்களிடம் திட்டம் இல்லை. அதாவது ஒரு வடிகாலமைப்பு முறை சார்ந்த ஒரு ஹோலிஸ்டிக் பிளான் அல்லது ஒரு என்ன சொல்றது ஒரு மாஸ்டர் பிளான் வந்து எங்களிடம் இல்லை. அதே போல திட்டங்களை நிறைவேற்றும் போது கூட அடிப்படைகளை நாங்கள் சில நேரங்களில் தவற விட்டு விடுகின்றோம். இந்த 2 விடயங்களையும் நாங்கள் பொறியியல் சார்ந்து இதில் பேச முடியும். பொதுவாக இந்த நேரத்துல வந்து இந்த அதி உச்ச வெள்ள அளவு என்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கோம். பொதுவாகவே இந்த ஒரு வடிகாலமைப்பு சார்ந்திருக்கின்ற விஷயங்களோடு ஒரு நகரமயமாக்கல் ஒரு கட்டடங்களை உருவாக்குகின்ற பொழுதெல்லாம் வந்து இந்த ஹைட்ரோகிராஃப் என்று சொல்லக்கூடிய வெள்ள அதிகபட்ச வெள்ள கொள்ளளவு இருக்கின்ற ஒரு விஷயத்தை வந்து கவனிப்பார். அந்த விடயம் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை எந்த அளவுக்கு இருக்கிறது? நிச்சயமாக ஜனகன், எனக்கு இதுல உறுதியாக சொல்ல முடியவில்லை என்று சொன்னால், எனக்கு ஃபேக்சுவலாகத்தான் பார்க்க முடிகிறது. இன்று யாழ் வைத்தியசாலைக்குள் வெள்ளம் புகுந்திருக்கின்றது என்று சொன்னால், யாழ் நகரில் சில பகுதிகள் வெள்ளத்துக்கு மிதந்து கொண்டிருக்கின்ற அதே வேளை சில பகுதிகள் இன்னும் வந்து வெள்ளம் அண்டாத அல்லது குறைவான வெள்ளத்துடன் காணப்படுகின்றன. ஆக இந்த ஃப்ளட் லெவல் என்பது அங்கு பார்க்கப்படவில்லை என்பதற்கு ஒரு சான்றாக நாங்கள் வைத்தியசாலைக்கு வெள்ளம் புகுந்த விடயத்தை பார்க்கலாம். என்று சொன்னால் அந்த கட்டடத்துக்குள் வெள்ளம் புகுந்திருக்க கூடாது, அது பொறியியல் ரீதியாக நீங்கள் அதை நிர்மாணித்திருந்தார். ஆக இது வந்து இதை உறுதியாக கூற முடியும். ஆனால் அதை எவ்வாறு உறுதி செய்து கொள்கிறார்கள், அந்த சிஸ்டம் எப்படி இருக்கிறது, இப்போ டிஓமேர் அப்ரூவல் பாஸ் பண்ணும்போது ஃப்ளட் லெவலை விட அந்த நிலமட்டம், அந்த கட்டணத்தினுடைய கிரவுண்ட் ஃப்ளோ லெவல்னு சொல்வார்கள், அந்த ஃப்ளோ லெவல் வந்து அதிகமாக இருக்கிறதா என்பதை எந்த அளவுக்கு உறுதி செய்து கொண்டார்கள் என்பதை அந்த சிஸ்டம் வந்து எந்த அளவுக்கு சரியாக இருக்கிறது என்பதை எனக்கு கூற முடியாது சொன்னால் என்னிடம் ஆதாரங்கள் இல்லை. ஆனால் இன்று எல்லோருமே பார்க்கிறோம், வைத்தியசாலைக்கு வெள்ளம் போக வேண்டியது இறுதியாக மொத்த நகரமும் வந்து மூழ்கிவிட்ட பிறகுதான் வைத்தியசாலைக்கு வெள்ளம் போக வேண்டும். அதை நான் உறுதியாக கூற முடியும். நீங்கள் எந்த நாட்டுடைய சட்டத்தை எடுத்து பார்த்தாலும் வந்து அது அதிஉச்ச ஃபிளட் லெவலை விட மேலேதான் இருக்க வேண்டும். அதை நான் உறுதியாக கூற முடியும் இந்த இடத்துல. திரு மருணன் அவர்களிடம் இந்த இப்பொழுது அழிக்கப்பட்டிருக்கின்ற குளங்கள் அல்லது மூடப்பட்டிருக்கின்ற குளங்கள் தொடர்பான தரவுகள் எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. இல்ல, இந்த சரியான தரவுகள் என்னட்ட உண்மையில
அதற்குரிய முறையில் அந்த அனுமதியை வழங்கலாம், இல்லாட்டி அவைகளை என்ன செய்யுங்கன்னு சொல்லலாம். இல்லாவிட்டால் அது செய்ய முடியாது. ஆனபடியா இது எங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய தேங்கி இருக்குது. இதுகளை எல்லாம் நாங்கள் கவனம் எடுத்து எங்களுடைய அறிஞர்கள், துறை சார்ந்த அறிஞர்கள் எல்லாருமாக சேர்ந்து இதை செய்ய வேண்டிய அத்தாரிட்டிஸுக்கு அழுத்தம் கொடுத்து செய்விக்க வேணும். நிச்சயமாக அதுக்கு பெரிய அளவில் பணம் செலவழியும். அதுகளை எப்படி நாங்கள் குறைச்சு இந்த விஷயங்களை கையாளலாம் என்ற விஷயங்களை நாங்கள் நிச்சயமாக முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். மழை என்பது இந்த பேதம் பார்ப்பதில் இருக்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்க. பொதுவாகவே இந்த வெள்ளப்பெருக்கள், இந்த மழையினால் ஏற்படுகின்ற வெள்ளத்தினால் பாதிக்கப்படுகின்ற மக்கள் கரையோர பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் தான் அதிகமாக இதுவரை பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இம்முறைதான் அதிகமாக வர்த்தக பெருமக்களும் அதிகமான நிறைய படித்தவர்களும் இருக்கின்ற நகர பகுதிகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது சொல்ல, இந்த பேதத்தை கடந்த ஒரு இயற்கை அனர்த்தமாக இது மாறி இருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் அவதானிக்கூடியதாக இருக்கின்ற பொழுது, இந்த நகரமயமாக்கல் அதோடு இருக்கின்ற அபிவிருத்திகளை முன்னெடுக்கின்ற பொழுது இயற்கையோடு இணைந்ததாக நாங்கள் அவற்றை மேற்கொள்ள வேண்டும். எங்களுடைய நிலத்தினுடைய தரைத்தோற்ற அமைப்புக்கு ஏற்றால் போல நாங்கள் அவற்றை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அனர்த்தம் என்பது எதிர்பாராத காலத்திலே நடைபெறும். நாங்கள் ஒவ்வொரு வருடமும் அனர்த்தம் இடம்பெறும் என்று எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு வருடத்திலே ஏற்படுகின்ற அனர்த்தம் என்பது எங்களை மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதை நாங்கள் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவேதான் இந்த நேரத்தில் இது சார்ந்திருக்கின்ற அறிவூட்டல் எல்லோருக்குமே தேவை. இனி வருகின்ற நாட்களிலாவது நாங்கள் சரியான முறையிலே நம்முடைய நிலங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். மற்றொரு சந்தர்ப்பத்திலே வெள்ளப்பெருக்கினாலே இந்த நகரம் சார்ந்திருக்கின்ற விடயங்கள் மட்டுமல்லாமல் யாழ்ப்பாண குடானே பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அதையும் தாண்டியதாக யாழ்ப்பாணத்தினுடைய நிலக்கீழ் நீரை பாதுகாப்பதற்கு இந்த மழை நீரை உள்வாங்குகின்ற தன்மை என்பது மிக முக்கியமாக இருக்கிறது என்கின்ற விஷயத்தை நாங்கள் இங்கே மக்களுக்கு தெளிவூட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஒழுங்குபடுத்தியிருந்தோம். ஏற்கனவே இந்த நிகழ்ச்சி சார்ந்திருக்கின்ற விடயங்களை நாங்கள் பேசியிருக்கின்ற விடயங்களுக்கு முன்னதாக கடந்த வாரவி நாட்களிலே சிந்தனை கொள்வதனாலே சார்ந்திருக்கின்ற விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. அங்கே பேசப்பட்டிருக்கிற விடயங்களில் முக்கியமான விடயங்களை மக்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற நோக்கில் தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவுடன் எங்களோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருந்த திரு மயூரநாதன் அவர்களுக்கும் திரு தயந்தன் அவர்களுக்கும் அதே போன்று திரு பிரதீபராஜ் அவர்களுக்கும் இந்த நாங்கள் நன்றியை சொல்லிக் கொள்கின்றோம். நல்லதினர்களே, மற்றொரு கொள்கையை நாங்கள் மீளவும் இது சார்ந்திருக்கின்ற விஷயங்கள் நாங்கள் பேசிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இதனுடைய விரிவான இன்னொரு பக்கத்தை நாங்கள் பேச வேண்டிய தேவை இருக்கின்ற பொழுது அப்பொழுதும் நாங்கள் மீளவும் சந்தித்துக் கொள்ளலாம். இப்பொழுது இவர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி நிகழ்ச்சியை விடைபெற்றுக் கொள்கின்றோம். வணக்கம். நன்றி. வணக்கம். நன்றி.